பேராசிரியர் கோகுல் அவர்களை தமிழர் வாழ்வில் அன்பும் அறனும் பொங்கி வழிகிறது என்று பேச அழைக்கிறேன். வித்தக முத்தமொழி புகழ் வித்தைகள் யாவையும் கற்றிட வித்திட புத்தி படைத்தவழி கலை கற்று விளந்திட பெற்றதனை கொடு முத்து நகைத்திரளால் புகழ் சித்தம் அளிக்கிற சக்தி தனை கொடு வித்தக முத்தமிழி. தமிழின் துணையோடு உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்களை சொல்லி தமிழருடைய வாழ்வியலில் அன்பும் அறனும் பொங்கி வழிகிறதா மங்கி அழிகிறதாங்கிறதா தலைப்பு. அந்த அணியிலிருந்து தம்பி வந்து ஒரு உருட்டிட்டு போனார். என்ன ஒரு உருட்டு, கடல்லையே இல்லையா, எப்படி பொங்கும்? பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும் உங்களுக்கு? நான் கேட்கிறேன். உண்மைகள் சில நேரம் கசக்கத்தான் செய்யும். எங்களுக்கு கசத்துதுன்னா புடிச்ச புடி ஒரு சர்க்கரை எள்ளி போட்டு இனிப்பாக்கிக்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் கடைக்கோடி மூலையிலும் ஒரு தமிழன் வாழ்கிறான் என்றால் அந்த இடத்தில் அன்பும் அறனும் பொங்கி வழியும் என்பதுதான் சாத்தியம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. அதற்கு சாத்தியமா தான் இன்னைக்கு பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மை தருமபுரி என்கிற ஒரு இயக்கம் கொரோனா பேரிடர் காலத்திலே கிட்டத்தட்ட 300 நாட்களுக்கு மேலாக தினசரி சாலையோரத்திலே நடந்து செல்கிற அனைத்து பாதசாரிகளுக்கும் 3 வேளை உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த இடத்தில் அவருடைய அறம் வெளிப்படுத்திய அன்பு பொங்கி வழிகிறதா மங்கி அழிகிறதா? சரி, மனிதர்களுக்கு தான் உணவு போடுறாங்க அப்படின்னா வாயில்லா ஜீவன் பசிச்சதுன்னா சொல்ல தெரியாது, வாழை மட்டும்தான் ஆட்ட தெரியும் நாய்களுக்கு. அந்த நாய்களுக்கு கூட கொரோனா பேரிடர் காலத்துல உணவளிக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எங்க ஊரு ஈரோடு பகுதியை சார்ந்த இளஞ்சி சமூக நல இயக்கத்தை சார்ந்த ஜானகி அவர்கள் தளவாழ இலை போட்டு 3 நேரம் வாயில்லா ஜீவனுக்கு சோறு போட்டாங்கன்னா அந்த இடத்துல சமுதாயத்துல அறம் சார்ந்த அன்பு அதிகரிச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது ஒரு உண்மையை நான் சொல்லணும் அப்படின்னா 90s கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும். அதாவது கீழே காசு கிடக்குது அப்படின்னா சின்ன வயசுல நம்ம சொல்லுவோம் சாமியா பேயா, சாமினா எடுத்துக்கலாம், பேயினா விட்டுட்டு வந்துடலாம். நான் ஒரு வித்தியாசமான வினோத பிறவி. கீழே காசு கிடந்ததுன்னா எங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க, எடுக்கக்கூடாது, பணத்து நெத்தில இருந்து கீழே விழுந்திருக்கும், கொண்டு போனா வீட்டுக்கு தோசை வந்துடும் அப்படிம்பாங்க. நான் ஒரு வித்தியாசம், வீட்டுக்கு கொண்டு போனா தோசை ஒரு 2 ரூபா இருந்து கடைக்கு கொண்டு போய் முட்டாய் வாங்கி தந்து வந்துடும். நல்லா அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு குழந்தைகள் எப்படி இருக்காங்க தெரியுமா? 7 வயது சிறுவன் முகமது யாசின் அப்படிங்கிறவங்க எங்க ஈரோட்டில் வீரப்பஞ்சத்திரம் பகுதியில் 50,000 பணம் கீழே கடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போய் போலீஸ்காரர்கிட்ட கொடுத்து இன்னைக்கு அந்த சிறுவனுடைய நேர்மை பண்பும் அறச்செயலும் இன்று 2ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இடம் பிடிக்கிற அளவுக்கு இருக்கு. அறமும் அன்பும் மங்கியெல்லாம் மறையிலைங்க, பொங்கி வழிதுன்னு தான் சொல்லணும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா மருத்துவரை பார்க்கணும் அப்படின்னா பல 1000 ரூபாய் செலவாகும். மருத்துவம் படிக்கணும்னா பல லட்சம் ரூபாய் செலவாகும். மருத்துவமனைக்கு போய் ஒரு உயிரை காப்பாற்றணும்னா பல கோடி ரூபாய் செலவாகும். ஆனா வெறும் 1 ரூபாயில் ஒரு உயிரை காக்க முடியுமா என்று கேட்டால் அந்த கேள்விக்குறிகளை ஆச்சரியக்குறியாக மாற்றி எங்கள் பக்கத்து ஊரை சார்ந்த கோயம்புத்தூர் சாதிக் ஹுசேன் அவர்கள் 1 ரூபாயில ஒரு உயிரை காக்க முடியும் நிரூபிச்சாருன்னா சமுதாய சிந்தனை உடைய மனிதர்கள் வாழ்கிற வகையில் அன்பும் அறனும் பொங்கி வழியும். உள்ளதொரு வாய்ப்பிற்கு நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தம்பி கோகுல் தகுந்த தரவுகளோடு இங்கே தன்னுடைய விவாதத்தை அமைத்திருக்கிறார். தம்பி கோகுல் அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள்.